This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers. ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். ஒர்க் ட்ரைனிங் சப்போர்ட், குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைவ் சாட் சப்போர்ட், முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வெல்கம் டு பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். பல் சம்பந்தமான பிரச்சனைகளை வீடியோக்களில் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் பல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்குண்டான தீர்வை தான் பார்க்க போகிறோம். துளசி இலை, உப்பு இவற்றை நன்றாக கசக்கி வலி உள்ள இடத்தில் வைக்க பல்வலி குறையும். மிளகு, சர்க்கரை இரண்டையும் நன்றாக அரைத்து வலியுள்ள இடத்தில் வைத்தால் பல்வலி குறையும். உப்பை வறுத்து அதை இளஞ்சூடாக வலியுள்ள இடத்திற்கு வெளியே வைத்து ஒத்தடம் கொடுத்து வர பல்வலி குறையும். 2 கிராம்பை நன்றாக தட்டி வலி உள்ள இடத்தில் பல்லுக்கு மேலும் பக்கத்திலும் இருக்கும்படி வைத்து வாயை மூடிக்கொண்டால் பல்வலி குறையும். உப்பை சட்டியில் போட்டு வறுத்து இளஞ்சூடாக வலியுள்ள இடத்தில் வெளிப்பக்கம் ஒத்தடம் கொடுத்தால் வலி குறையும். கண்டங்கத்திரி பழத்தை எடுத்து வெயிலில் நன்கு உலர்த்திய பின் நெருப்பில் போட்டு அந்த புகை வாயில் புகும்படி புகைப்பிடித்தால் பல்வலி குறையும். காட்டாமணுக்கு செடியின் இளங்குச்சியால் பல் துளைக்கி வர பல்வலி குறையும். பூச்சி இலை, மிளகு, உப்பு இவைகளை நன்றாக அரைத்து வலியுள்ள இடத்தில் வைக்க பல்வலி குறையும். தாண்டிக்காய் தோலை நீரிலிட்டு வாய் கொப்பளித்து வந்தால் பல்வலி குறையும். வாகை மரப்பட்டையை எடுத்து கரியாக்கி பொடி செய்து பல் துளைக்கி வந்தால் பல்வலி குறையும். புங்கமர இலையை காய்ச்சி அந்த நீரை வாய் கொப்பளிக்க பல்வலி குறையும். துத்தி இலை, வேர் இவற்றை காய்ச்சி அந்த நீரை வாய் கொப்பளிக்க பல்வலி குறையும். செவ்வாழ பழத்தை சாப்பிடுவதால் பல்வலி வராமல் தடுக்கலாம். பிரம்மத்தண்டு இலை, பூ, காய் இவற்றை பொடி செய்து உப்பு சேர்த்து பல் துளைக்கி வர பல்வலி குறையும். சிவனார் வேம்பின் வேரை வைத்து பல் துளைக்கி வர பல்வலி குறையும். புளி, உப்பு எடுத்து கசக்கி பல்வலி உள்ள இடத்தில் வைக்க பல்வலி குறையும். உப்பு, எலுமிச்சை சாறு, பெருங்காயம் 3ஐயும் கலந்து பல் துளைக்கி வர பல்வலி குறையும். புளியங்கொட்டை தோல், கருவேலம்பட்டை, உப்பு கலந்து பல் துளைக்கி வர பல்வலி குறையும். கொய்யா இலையை பொடித்து பல் துளக்கினால் பல்வலி குறையும். ஆலம் விழுதினை கொண்டு பல் துளக்கி வர பல்வலி குறையும். மிளகுடன் சர்க்கரையை சேர்த்து அரைத்து பல் வலியுள்ள இடத்தில் வைத்தால் வலி தீரும். துவர்ப்பு பாக்கு, நெல்லிக்காய் வற்றல், கிராம்பு இவற்றை பொடி செய்து பல் துளைக்கி வர பல்வலி குறையும். கருவேலப்பட்டையை பொடி செய்து வைத்து பல் துளைக்கி வந்தால் பல்வலி குறையும். கோவை பழம் சாப்பிட பல்வலி குணமாகும். பெருங்காய பொடியை வறுத்து வலி எடுக்கும் சொத்தை பல் குழியில் வைத்து கடித்து கொண்டால் வலி பறந்துவிடும். புங்கம்பட்டையை இடித்து தூளாக்கி கடுக்காய் சேர்த்து நல்லெண்ணெயில் காய்ச்சி அதை பல்மேல் தடவினால் பல்வலி தீரும். ஓகே நண்பர்களே, இன்னும் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. அடுத்த வீடியோக்களையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.